ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பேஸ்மெண்ட்டில் வந்து கூராட்டும் போது நம்ம வந்து இந்த பூச்சி மருந்து வந்து ஊற்றுவோம். அது ஏன் வந்து ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் வந்து ஈரப்பதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பண்ணும்போது கண்டிப்பாக வாசக்கால் ஜன்னலில் பார்த்தீங்கன்னா கரையான் பிடிக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா இதுமாரி இந்த பூச்சி மருந்து பெஸ்டிசைட் மருந்து வந்து வாங்கி கூராட்டத்துக்காக பண்ணுவோம். இது வந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு பேஸ்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுமாரி கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸுக்கான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.